Happy morning children. Today we are going to see 6th standard term 2 second poem from a railway carriage written by Robert Louis Stevenson. இன்னைக்கு நம்ம ஆறாம் வகுப்பில் இருக்கக்கூடிய இரண்டாம் பருவத்தில் செகண்ட் போயமான ஃப்ரம் அ ரயில்வே கேரேஜ் அப்படிங்கிற போயமை தான் பார்க்க போகிறோம். இதை எழுதியவர் ராபர்ட் லூயிஸ் ஸ்டீவன்சன். வார்ம் அப். ரீட் த டைட்டில் ஃப்ரம் அ ரயில்வே கேரேஜ். What do you think the poem is about? இந்த போயமோட டைட்டிலை ரீட் பண்ணோன்னா நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. ஃப்ரம் அ ரயில்வே கேரேஜ் அப்படின்னா ஒரு ரயில் பெட்டியிலிருந்து அப்படின்னு ஒரு அர்த்தம். ஸோ அதை பற்றி தான் ஏதோ ஒன்று சொல்ல வராங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஹாவ் யூ பீன் ஆன் அ ட்ரெயின்? நீங்கள் ட்ரெயினில் போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. போயிருக்கேன்னா எஸ் போடுங்க, இல்லாட்டி நோ போடுங்க. க்ளோஸ் யுவர் ஐஸ் அண்ட் திங்க் அபவுட் த மூவிங் சீன் அவுட் சைட் அ ட்ரெயின் விண்டோ. நல்லா கண்ணை மூடி உட்காந்துக்கோங்க. இப்போ நீங்கள் ட்ரெயினில் போயிட்டுருக்கிறதா நினச்சிக்கோங்க. என்னென்னவெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நான் கண்ணை மூடி உட்காந்து ட்ரெயினில் நினச்சி பார்த்தா கண்டிப்பாக நான் எதை என்ஜாய் பண்ணுவேன் அப்படின்னா, நான் உட்காந்துருக்க சைடில் ஆப்போசிட் சைடில் மரம் எல்லாமே ட்ராவல் ஆகிற மாதிரி இருக்கும். அது ரொம்ப ஃபன்னாக இருக்கும். அதை தான் நான் எப்போவுமே யோசித்து பார்த்துட்ருப்பேன். நீங்கள் என்ன யோசித்து பார்ப்பீங்க அப்படின்னு யோசித்து பாருங்கள். டேக் டர்ன் இன் கிளாஸ் to describe one image that cross your mind. Example, I saw a tea vendor run past the window. I shall tall trees flash past. அதாவது கண்ணை மூடி யோசிச்சிருக்கிறோம்ல, இப்போ அதிலிருந்து அடிக்கொருக்கா உங்களுக்கு ஞாபகம் வர சீன் எது அப்படிங்கிறத உங்கள் கிளாஸ் கூட டிஸ்கஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டாக என்ன சொல்கிறாங்க? டீ வெண்டர் அப்படின்னா நம்மளுக்கு ட்ரெயின் நிற்கிறப்போ ஸ்டேஷனில் என்ன விற்பாங்க, டீ காஃபிலாம் விற்பாங்களா, அந்த மாதிரி ஒருத்தர் ஜன்னலோரம் ஃபாஸ்ட்டாக போனதும் மரங்கள் பெரிய மரங்கள் எல்லாமே மின்னல் வேகத்தில் கடந்ததையும் தான் எக்ஸாம்பிளாக சொல்கிறாங்க. நீங்கள் என்ன நினச்சிங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள் உங்கள் கிளாஸ்கிட்ட. ஓகே, ஸோ இப்போ நம்ம 4 லைன்ஸாக பார்க்கலாம். ஃபாஸ்டர் தேன் ஃபேரிஸ், ஃபாஸ்டர் தேன் விச்சஸ், பிரிட்ஜஸ் அண்ட் ஹவுசஸ், ஹெட்ஜஸ் அண்ட் டிச்சஸ், and charging along like a troops in a battle, all through the meadows, the horse and cattle. ஸோ கண்டிப்பாக எல்லோரும் பென்சில் எடுத்து வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ மீனிங்கை பார்க்கலாம். ஃபாஸ்டர் தேன் ஃபேரிஸ். ஃபேரிஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா தேவதைகள், ஏஞ்சல்ஸ் அப்படின்னு அர்த்தம். ஃபாஸ்டர் தேன் விச்சஸ். விச்சஸ் அப்படின்னா மந்திரவாதிகள் அப்படின்னு அர்த்தம். இப்போ நம்ம ஹாரி பாட்டர்லையெல்லாம் பார்த்துருப்போம். ஒரு பெரிய தொடப்ப மாட்டை ப்ரூ மாட்டை நீளமாக இருக்கும். அது மேலே ஏறி உட்கார்ந்தா போதும், ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடுவாங்க. ஸோ ஃபேரிஸ், ஏஞ்சல்ஸும் அப்படி தான். அப்படியே உடனே அடுத்த செகண்டே மறைவாங்க, ஃபாஸ்ட்டாக போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக போகிறது தான் யார்? நம்மளோட ட்ரெயின் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரிட்ஜஸ் அண்ட் ஹவுசஸ். பிரிட்ஜஸ்னால் என்ன? பாலங்கள். ஹவுசஸ்னால் வீடுகள். ஹெட்ஜஸ் அண்ட் டிச்சஸ். ஹெட்ஜஸ்னால் வேலிகள். டிச்சஸ்னால் சாக்கடை நீரெல்லாம் போகிறது. ஸோ இதையெல்லாம் கடந்து. அண்ட் சார்ஜிங் எல்லாம் லைக் ட்ரூப்ஸ் இன் அ பேட்டில். ஸோ இப்போ ஒரு போர் நடந்துகிட்ருக்கு அப்படின்னா ஒரு ட்ரூப்பெல்லாம் இங்கே இருப்பாங்க. திடீர்னு ஒரு அவசரம், எமர்ஜென்சி சுச்சுவேஷன் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க? டக்குன்னு எந்திரிச்சு கிளம்பி கரெக்டாக அந்த பொசிஷனில் நின்று ஃபாஸ்ட்டாக மூவ் ஆவாங்க. அந்த மாதிரி ஒரு உடனே கிளம்பக்கூடிய ஒரு வண்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆல் த்ரூ த மிடோஸ், த ஹார்சஸ் அண்ட் கேட்டில். மிடோஸ் அப்படின்னா என்ன அப்படின்னா புல்வெளிகள்னு அர்த்தம். அப்புறம் ஹார்சஸ் அண்ட் கேட்டில். கேட்டில் அப்படின்னா என்ன அப்படின்னா கால்நடைகள். ஆடு, மாடு, எருமை, ஷீப், கோட் எல்லாமே நம்ம சொல்லலாம். ஸோ இதையெல்லாம் கடந்து போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் முதல் 4 வரிகளுடைய மீனிங். இதில் முதல் 4 லைனில் இருக்கக்கூடிய ரைமிங் வேர்ட்ஸை அண்டர்லைன் பண்ணுங்கள். விச்சஸ், டிச்சஸ், பேட்டில், கேட்டில், இதை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த 4 லைனோடைய ரைமிங் ஸ்கீம் என்ன அப்படின்னு பார்த்தா ஏஏபிபி. ஓகே ஓகே தென் இந்த 4 லைனில் இருக்கக்கூடிய ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் என்ன அப்படின்னு பாருங்கள். 3rd லைனில் இருக்கக்கூடிய லைக் ட்ரூப்ஸ் அப்படிங்கிறது. ஸோ லைக் வந்தாலே நம்மளுக்கு தெரியும் சிமிலி அப்படிங்கிறது. லைக் ட்ரூப்ஸ் அப்படிங்கிறதுக்கு என்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னா சிமிலி. SIMILE சிமிலி. ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் அப்படின்னா என்ன? ஒரு போயமை நம்மளுக்கு இன்னுமே அழகுபடுத்தி சொல்கிறதுக்கு ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
அதாவது வார்த்தைகளில் வந்து ஜாலங்கள் பண்ணியிருப்பாங்க ஒரு அழகை காமிக்கிறதுக்காக. நார்மல் ப்ரோஸுக்கும் போயமுக்கும் அதுதான் வித்தியாசம். ஸோ இந்த சிமிலி அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஒரு ஒப்பிடுதல், ஒரு கம்பேரிசன். ஒரு பொருளை இன்னொரு பொருளோட கம்பேர் பண்ணுறது தான் வந்து கம்பேரிசன்னு சொல்லுவோம். அதே மாதிரி சிமிலி அப்படிங்கிறதுல லைக் இல்லை ஆஸ் இதை ரெண்டை யூஸ் பண்ணி ஒரு கம்பேரிசன் பண்ணியிருப்பாங்க. இங்கே ட்ரெயினை எது கூட கம்பேர் பண்ணுறாங்க? லைக் ட்ரூப்ஸ் இன் அ பேட்டில், அது கூட கம்பேர் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்சை வந்து நம்ம சிமிலி அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் 4 லைன்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஆல் ஆஃப் த சைட்ஸ் ஆஃப் ஹில் அண்ட் த பிளெயின் fly as thick as driving rain and ever again in the wink of an eye painted stations whistle by. அதாவது சைட்ஸ் அப்படின்னா நம்ம பார்க்கக்கூடிய வியூஸ். ஸோ என்னென்னவெல்லாம் நம்ம பார்க்குறோம்? ஹில் அண்ட் த பிளெயின், மலைகளை பார்க்குறோம். பிளெயின்னா சமவெளிகளை பார்க்குறோம். ஃப்ளை ஆஸ் திக் ஆஸ் டிரைவிங் ரெயின், எப்படி வானத்திலேருந்து ஒரு துளி வந்து விழுந்தோன்னா அடுத்த துளி எவ்வளோ ஃபாஸ்ட்டாக வருதோ அந்தளவுக்கு ஃபாஸ்ட்டாக பறக்குது நம்மளுடைய ட்ரெயின் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் எவர் அகெயின் இந்த விங்க் ஆஃப் என் ஐ, அதாவது கண் இமைக்கிற நேரம் அதை விட ஃபாஸ்ட்டாக, அந்த மாதிரி ஃபாஸ்ட்டாக வந்து இப்படிங்கிறதுக்குள்ளே சீக்கிரம் போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. பெயிண்டட் ஸ்டேஷன்ஸ் விசில் பை, நிறைய ஸ்டேஷன்ஸ் அதை எல்லாமே வந்து கடந்து போயிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த 4 லைனில் இருக்கக்கூடிய ரைமிங் வேர்ட்ஸ் நீங்களே அன்லைன் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்நேரம் நான் சொல்கிறேன், செக் பண்ணிக்கோங்க. பிளெயின், ரெயின், ஐ, பை. ஓகே. ரைமிங் ஸ்கீம் ஏஏ பிபி. இந்த ஸ்டான்ஸாவோட ரைமிங் ஸ்கீமை மட்டும் நான் சொல்லியிருக்கேன். அடுத்தது இதில் என்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச் இருக்குது அப்படின்னா செகண்ட் லைன், போயமோட 6th லைன். ஆஸ் திக் ஆஸ், நான் ஏற்கனவே சொன்னேன். ஆஸ் இல்லை லைக் வந்துச்சு அப்படின்னா அந்த கம்பேரிசனை நம்ம என்ன ஃபிகர் ஆஃப் ஸ்பீச்சுன்னு சொல்கிறோம்? சிமிலி அப்படின்னு சொல்கிறோம். நெக்ஸ்ட் 4 லைன்ஸ் பார்க்கலாம். ஹியர் இஸ் அ சைல்ட் ஹூ clambers and scrambles all by himself and gathering brambles. Here is a tramp who stands and gazes and there is the green for stringing the daisies. அதாவது என்ன சொல்கிறாங்க? இங்கே வந்து ஒரு குழந்தை clambers and scrambles all by himself and gathering brambles. clambers and scrambles அப்படின்னா நம்ம கை காலை வச்சு அப்படியே ஊடுருவற மாதிரி இந்த மரத்தில் ஏறுவோம் பார்த்தீங்களா, அதை தான் சொல்கிறாங்க. அது கஷ்டப்பட்டு ஏறி என்ன பண்ணுது? கேதரிங் brambles. brambles அப்படின்னா என்ன அப்படின்னா பிளாக்பெரி அப்படிங்கிற ஒரு பழங்கள் தான். அதை பறிக்கிறதுக்கு அந்த குழந்தை வந்து ஏறுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஹியர் இஸ் அ ட்ராம்ப். ட்ராம்ப் அப்படின்னா என்ன அப்படின்னா நாடோடிகள் அப்படின்னு அர்த்தம். அவங்க வந்து அப்படியே நாடோடிகள் அப்படிங்கிறவங்க ரொம்ப அரிதாக இருக்கும் அவங்களுக்கு இந்த ட்ரெயினெல்லாம். என்ன வித்தியாசமாக இப்படி போகுது அப்படின்னு அப்படியே நின்று, கேசஸ் அப்படின்னா அப்படியே இமைக்காமல் பார்த்துட்ருக்காரு. அண்ட் தேர் இஸ் அ க்ரீன் ஃபார் ஸ்ட்ரிங்கிங் த டெய்சீஸ். டெய்சீஸ் அப்படிங்கிறது ஒரு ஃப்ளார். ஸ்ட்ரிங் அப்படின்னா மாலை கட்டுறது, அந்த நூல் இருக்குது பாருங்கள், அதுதான் ஸ்ட்ரிங். ஸோ அதை வந்து சிலர் கட்டிகிட்ருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஹியர் இஸ் அ கார்ட் ரன் அவே இன் த ரோடு. ஸோ ட்ரெயினுக்கு பக்கத்தில் என்ன போயிட்டுருக்கோம், நம்ம நிறையா இதில் பார்த்துருப்போம். பக்கத்தில் என்ன போயிட்டுருக்கோம்? ரோட் போயிட்டுருக்கோம். அங்கே வந்து ஒரு கார்ட்னா என்னது? வண்டி. எஸ்பெஷலி நம்ம மாட்டு வண்டிகளை பெரும்பாலும் சொல்லுவோம். லம்பிங் அலாங் வித் மேன் அண்ட் லோடு, கடினமான சுமையை தூக்கிட்டு போகுது. என்னென்னா ஒரு பெரிய லோடையும் அதில் ஒரு மனிதனையும் தூக்கிட்டு போகிற அந்த கார்ட். அண்ட் ஹியர் இஸ் அ மில் அண்ட் தேர் இஸ் அ ரிவர். ஒரு மில், ஆலையும் ஒரு நதியும் இருக்குது. ஈச் அ கிளிம்ஸ் அண்ட் கான் ஃபார் எவர். அது வந்து எல்லா காட்சியுமே வந்து என்னது, டக்குன்னு பார்க்குறக்கு தான் முடியுது, அதுக்கப்புறம் அது என்ன பண்ண முடியாது, மறைந்து போயிடும். ஏன்னா நம்மளோட ட்ரெயின் எப்படி போயிட்டுருக்கு? மின்னல் வேகத்தில் போயிட்டுருக்கு அப்படின்னு ராபர்ட் லூயிஸ் ஸ்டீவன்சன் வந்து இதோட இந்த போயமை முடிக்கிறாரு. ஸோ ஆத்தர் இன்ட்ரோடக்ஷன் பார்க்கலாம். ராபர்ட் லூயிஸ் பால்ஃபோர் ஸ்டீவன்சன் was a Scottish novelist, poet, essayist, musician and travel writer. ஸோ வந்து இவரை வந்து என்னன்னு சொல்லலாம், ஒரு versatile ரைட்டர்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா பல திறமைகள் இருக்குது, பல துறைகளில் வந்து இவர் எழுதியிருக்காரு. அதாவது நாவல் எழுதியிருக்காரு, எஸ்ஸே எழுதியிருக்காரு, போயம் எழுதியிருக்காரு, மியூசிக் தெரியும், ட்ராவலாகும் எழுத தெரியும். அப்படிங்கிறதுனால ஹிஸ் ஃபேமஸ் ஒர்க்ஸ் ஆர், அவரோட முக்கியமான புகழ்பெற்ற
ஒர்க்ஸ் என்னென்ன அப்படின்னா ட்ரெஷர் ஐலாண்ட், கிட்னாப்டு, ஸ்ட்ரேஞ்ச் கேஸ் ஆஃப் டாக்டர் ஜெக்கில் அண்ட் மிஸ்டர் ஹைட் அண்ட் அ சைல்ட்ஸ் கார்டன் ஆஃப் வேர்சஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஸ்டூடெண்ட்ஸ், இதில் வந்து ஒரு மொத்தமே 3 லைன் தான். ஆனால் இதில் கிராமட்டிக்கலாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் சென்டென்ஸில் வாஸ் போட்டிருக்கோம், செகண்ட் சென்டென்ஸில் ஒர்க்ஸ்க்கு அப்புறம் ஆர் போட்டிருக்கோம். இது என்ன, ஒன்று பாஸ்ட் டென்ஸில் இருக்குது, ஒன்று ப்ரெசன்ட் டென்ஸில் இருக்குது. யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு எதாவது ஐடியா கிடைச்சிதா? சரி, நான் சொல்கிற கவனிங்க. ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டீவன்சன் வந்து 1894 வந்து மறைந்துட்டார். ஸோ அவர் இறந்துட்டார், இது நடந்து முடிந்துருச்சு. ஸோ அதனால் வாஸ் போட்டிருக்கோம். அவர் இப்போ ப்ரெசண்ட்டில் இல்லை. ஸோ அதனால் நம்ம அது முடிந்தது. ஸோ பாஸ்ட் டென்ஸ் வாஸ் போட்டிருக்கோம். ஆனால் அவருடைய ஒர்க்ஸ் எல்லாத்துக்கும் ப்ரெசன்ட் டென்ஸான ஆறு தான் போட்டிருக்கோம். ஏன் அப்படின்னு யோசிங்க. நம்மளோட உடல் தான் வந்து அழிஞ்சு போகுது, நம்மளோட எழுத்துக்கள் என்றைக்கும் அழிவதில்லை. அதனால தான் வந்து அவரோட ஒர்க்ஸ் நம்ம இன்னும் படிச்சுட்ருக்கோம், ப்ரெசண்ட்டில் தான் இருக்குது. ஸோ அதனால் ஆர் போட்டிருக்கோம். ஸோ மனிதனோட உயிரை காட்டிலும் நம்ம எழுதின எழுத்துக்களுக்கு எவ்வளோ வேல்யூ, எப்போவுமே நிலைத்திருக்கக்கூடியது தான் என்னது, ரைட்டிங்ஸ், எஜுகேஷன் எல்லாமே. ஸோ நீங்கள் நல்லா படிங்க, இந்த போயமை என்ஜாய் பண்ணி படிங்க. முதல் 2 ஸ்டான்ஸால் வந்து நான் ரைமிங் வேர்ட்ஸ் சொல்லியிருக்கேன். அடுத்த 2 ஸ்டான்ஸால் இருக்கக்கூடிய ரைமிங் வேர்ட்ஸை நீங்கள் கண்டுபிடிச்சி எழுதுங்க. முடிஞ்ச கமெண்ட்ஸ் பாக்ஸில் அந்த ரைமிங் வேர்ட்ஸை போட பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.